எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ வந்து எவ்வளோ மெடிசன் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தேன், கொஞ்ச நாள் சரியாகும், திரும்ப வரும். இப்போ ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் வந்து டிவியில் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு இப்போ பரவாயில்ல. ரொம்ப அப்படியே நெஞ்சு இறுக்கமாக இருக்கும், இரும்பல், தும்மல் இது அதிகமாக இருந்தது. மூச்சு தான் அதிகமாக வாங்கும். இந்த பனி சீசன் வந்தால் ரொம்ப மூச்சு வாங்கும். இப்போ எவ்வளோ பரவாயில்ல. 3 மாதமாக ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து எடுக்க சொன்னாங்க, எடுத்தேன். இப்போ சுத்தமாக எந்த ப்ராப்ளமும் இல்லை. நன்றி ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். ஆர்ஜிஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.